फ्रेंड्स वणक्कम நம்ம இன்னைக்கு வந்து முருங்கைக்காய் பொரியல் எப்படி பார்க்கணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து நல்லா மசாலா எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுவோம். அப்ப ரொம்ப டேஸ்டியா இருக்கும். அதுக்கு என்னென்ன வேணும் அப்படினா முதல்ல நல்லா முருங்கைக்காய் வாங்கி கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கங்க. அதுக்கு இதெல்லாம் நான் போட்டு அரைச்சுப்பேன். அது என்னன்னா அப்படினா ஒரு 4-5 கீத்து தேங்காய் எடுத்து வச்சுக்கங்க. 1 டீஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுக்கங்க. 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 3 பட்டை, ஒரு 4 பல்லு பூண்டு, 4 பல்லு இஞ்சி, 4 இஞ்சிங்க, 4 இஞ்சி துண்டு, அப்புறம் 1 டீஸ்பூன் மிளகு. இது எல்லாத்தையும் வந்து அரைச்சுக்கணும். அடுத்து வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி, அதாவது பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுக்கோங்க. 2 பச்சை மிளகாய், ஒரு 4-5 கொத்து கருவேப்பிலை, 4-5 கொத்து மல்லித்தலை, ஆயில் தேவை, வாட்டர் தேவை, கடுகு உளுந்த பருப்பு தாளிக்கு தேவை. முதல்ல இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சிக்கிடலாம். மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் நான் வந்து ஒன்றா போட்டுட்டேன். இப்போ நம்ம அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். ஓகே, இது மாதிரி ஒரு பேஸ்ட் கிடைக்கும். ஓகேங்களா? ஓகே, இப்போ எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பண்ணிக்கோங்க. பேன் ஹீட் ஆகட்டும். ஆயில் சேர்த்துருங்க. ஆயில் கொஞ்சம் கூடவே சேர்த்துருங்க. அப்போ தான் நமக்கு ஃப்ரை வந்து சூப்பராக கிடைக்கும். இப்போ அதோட கடுகு உளுந்த பருப்பு போட்டுடலாம். அடுத்து கருவேப்பிலை, அப்புறம் நறுக்கி வச்சிருக்க வெங்காயம், மிளகாய் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் வதங்கினதோட நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலா பேஸ்ட்டையும் அதில் போட்டுடலாம். அந்த மசாலா பேஸ்ட்டும் எண்ணெயில் நல்லா வதங்கணும். இது மாதிரி நல்லா எண்ணெயில் வதங்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா மசாலாலாம் செட் ஆகி சூப்பராக இருக்கும். வதங்கினதோட இப்போ நம்ம நறுக்கி வச்சிருக்க முருங்கைக்காயை நம்ம அதோட சேர்த்துடலாம். இப்போ நல்லா முருங்கைக்காயும் மசாலாவும் நல்லா படுற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஸோ தண்ணி வந்து ரொம்ப ஊற்றுறாதீங்க. ஒரு 1/2 கப் ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றுனதோட இது மாதிரி எல்லாத்தையும் வந்து ஃபுல்லாக கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ வந்து அதுலேயே நல்லா வெந்து நமக்கு கிரேவி இதெல்லாம் தண்ணியெல்லாம் வற்றி நமக்கு அழகாக மசாலா முருங்கைக்காய் சூப்பராக கிடைக்கும். மூடி வச்சிடுங்க. மூடி வச்சிடலாம். வேகட்டு முருங்கைக்காய் எப்படியும் ஒரு 10 நிமிஷமாவது ஆகும். பார்க்கலாம். உப்பு போட மறந்தாச்சு. உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிருங்க. முருங்கைக்காய் வந்து வேக வச்சுருந்தோம். வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, தண்ணியெல்லாம் வெற்றி அழகாவே வெந்துருச்சு. நமக்கு முருங்கைக்காய் மசாலா நமக்கு கிடைச்சிருக்கு. நல்லா பார்க்கவே அழகா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. சாப்பிட்றதுக்கும் நல்லா சுவையாகவே இருக்கும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். மேலே கொரியண்டர் லீவ்ஸ், கரி லீவ்ஸ் தூவி விட்டுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்க, நான் வேற வெசலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். நமக்கு சூப்பரான மசாலா முருங்கைக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் சாதத்துக்கு தொட்டு சாப்பிடலாம். சப்பாத்திக்கு, பரோட்டாக்கு, தோசைக்கு, இட்லி எல்லாத்துக்கும் மேட்சாக இருக்கும். இது வந்து டிஃப்ரெண்ட்டான ஒன்று, மோஸ்ட்லி யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. செஞ்சு பாருங்க, சுவையாக இருக்கும், ஹெல்தியானதும் கூட. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் ஹோம் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.